வெல்கம் டு மாம்ஸ் ஒப்பீனியன். இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளே அண்ட் லேர்ன் டாய் ஒன்று டாட்லர்ஸ்க்காகனது பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஸ்டார் ஹவுஸ். இது நான் அமேசானில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இதுக்கு நாங்கள் வச்சுருக்க பேர் வந்து ஃபன் ஹவுஸ். ஸோ இது வாங்கி வந்து 2 years ஆகுது. ஆல்மோஸ்ட் 2 yearsக்கு அப்புறம் நான் இப்போ வந்து இந்த ப்ராடக்டோட ரிவ்யூ நான் கொடுக்க போகிறேன். இது உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். என்னோடய பையன் இதை ரொம்ப என்ஜாய் பண்ணான். இதில் அவன் விளையாடினது அதிகம், இதில் நான் அவன் கற்றுக்கிட்டது அதிகம். ஸோ இது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்ச டாய் இப்போ வரைக்கும் கூட. ஆல்மோஸ்ட் அவனுக்கு 1 year இருக்கும்போது நாங்கள் இதை வாங்கினோம். இப்போ அவருக்கு வந்து 3 years old. ஸோ இப்போவுமே அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நல்லா தெரியும், ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷேப் சார்ட்டர் இது. ஸோ இதில் 5 different ஷேப்ஸ் இருக்குது. இதில் வந்து அந்த பர்டிகுலர் ஷேப்ஸை வந்து இதுக்குள்ளே பசங்க சார்ட் பண்ணி இதுக்குள்ளே போடுவாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஷேப்ஸ் பற்றின ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த ஷேப்ஸ் என்னென்ன கலர்ஸில் அவங்க டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்றது ஷேப்ஸ் அண்ட் ஆல்சோ கலர்ஸ் அவங்க வந்து இதில் கற்றுப்பாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. 6 அனிமல்ஸ். இந்த பக்கம் 3 இருக்குது, இந்த பக்கம் 3 இருக்குது. ஸோ இந்த ஹவுஸ்க்கு வந்து ஒரு டோர் இருக்குது. இந்த டோர் வந்து என் பையன் வாங்கின முதல் மாதத்துலேயே இதை உடச்சிட்டாரு. இது வந்து இந்த ஹவுஸ்க்கான கீ. ஸோ இது வந்து இப்படி போட்டு பிள்ளைங்க இதை ஓப்பன் பண்ணணும். இந்த டோர் இப்படி போட்டால் க்ளோஸ் ஆகிடும், ஓப்பன் பண்ண முடியாது. இது இப்படி போட்டு இப்படி திருப்பினாங்கன்னா டோர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ண ஏற்பாடு இந்த கீ யூஸ் முடிச்சிட்டதுக்கப்புறமா நம்ம இதை இப்படி ரோல் பண்ணி விட்டுட்டோம்னா கீ இங்கே போயிடும். பிள்ளைங்க இதை பிடிச்சி இழுத்து விளையாடுறதும் செய்வாங்க. ஸோ இது அவங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். புதுசாக நீங்கள் ஒரு பிள்ளைகிட்ட கொடுக்கும்போது இதை ரொம்ப அதிகமாக விரும்பி விளையாடுவாங்க. ஸோ இந்த டோர் வந்து வந்துருச்சு. அது தவிர்த்து மிச்சம் எல்லாமே வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த பக்கம் 3 அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு 3 கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி 6 அனிமல்ஸ் இருக்குது, 5 ஷேப்ஸ் இருக்குது இதில். ஓகே. ஸோ இந்த ஷேப் சார்ட்டரில் வந்து பிள்ளைங்க இந்த ஷேப்ஸை குழந்தைங்க போட்டு விளையாடுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. என்னோட குழந்தை வந்து இதில் உள்ள எல்லா ஷேப்ஸும் அழகாக சொல்லுவான், கலர்ஸோடு சொல்லுவான். ஸோ அவர் ஒரு 1.5 yearsலேயே இதை வந்து கற்றுக்கிட்டாரு. ஸோ ஹெக்ஸகன், ஹார்ட் ஷேப் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சிம்பிள், ட்ரையாங்கிள், ஸ்டார் ஷேப் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அனிமல்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுண்டு நீங்கள் எனேபிள் பண்ணணுன்னா இது வந்து ஆஃப் பட்டன். இது நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகும். ஸோ இது ஆன் பண்ணிட்டதுக்கப்புறமா இங்கே ஒரு கீபோர்ட் மாதிரி இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்க ப்ளே பண்ணி விளையாடலாம் மியூசிக். அப்புறம் இந்த பட்டன் மேலே இருந்ததுன்னா அவங்களுக்கு இது கீபோர்ட் மாதிரி அல்ல பியானோ மாதிரி இது ஃபங்க்ஷன் ஆகும். அந்த பட்டன் கீழே புஷ் பண்ணிங்கன்னா ஒரு கீயுமே வந்து ஒரு பர்டிகுலர் மியூசிக் ப்ளே ஆகிறதுக்கு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ லைக் எக்ஸாம்பிள் 1. ஸோ இது ஒன்று. 2 ப்ரெஸ் பண்ணாங்கன்னா இன்னொரு மியூசிக். இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அனிமல்ஸ்குள்ள வந்து என்னென்னா ஆக்சுவலாக அனிமல்ஸோட ஷேப் மட்டும் சார்ட் பண்ணுறது கிடையாது. இதில் அனிமல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணலாம். இது அவங்க கரெக்டான அந்த பாக்ஸில் போடும்போது இந்த சவுண்ட் வரும். நெக்ஸ்ட் அதே மாதிரி
அப்புறம் ஃப்ராக். ஓகே, இப்போ இன்னொரு சைடு இருக்கிற அனிமல்ஸ் போடலாம் நம்ம அதில். கடைசியாக கவு. ஓகே, ஸோ இப்போ அனிமல்ஸ் அதை எப்படி சார்ட் பண்ணுறாங்க, குழந்தைங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை வந்து இதில் கற்றுப்பாங்க. ஷேப் சார்ட்டர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது இல்லாமல் இதில் என் பையன் வந்து இதில் கலர்ஸ் அப்புறம் நம்பர்ஸ் ரெண்டுமே சொல்லுவான். ஸோ 1 2 3 4 அப்படி கவுண்ட் பண்ணுறதும் பண்ணுவான். இதில் ரெட் அந்த மாதிரி ஒரு கலர் சொல்லி அதுவும் விளையாடுவான். அது இல்லாமல் இங்கே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி அடிஷன் அந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என் பையன் வந்து 3 year old தான். அவன் நம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணால் சொல்லுவான், பட் இந்த அடிஷன் சப்ராக்ஷன் அதெல்லாம் இன்னும் தெரியாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 + 4 = 5. ஸோ இந்த மாதிரி அவங்க கலர்ஸ் மட்டும் மேட்ச் பண்ணாங்கன்னா இதில் உள்ள ஏதாவது ஒரு ஈக்குவேஷனோ இல்லை ஒரு மேத்தமேட்டிக்கல் இது கற்றுக்குவாங்க அவங்க. ஸோ இதுவும் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ளே அண்ட் லேர்ன் டாய். நீங்கள் குழந்தைங்கள விளையாட வச்சுக்கிட்டே அவங்களுக்கான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு நிறங்களாகட்டும், எண்களாகட்டும், இல்லை விலங்குகளாகட்டும், நீங்கள் வந்து அதனோட பேர், அதனோட சத்தம், இது எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். கூட அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்து இன்ட்ரெஸ்டடாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி மியூசிக் இதெல்லாம் கூட கீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ப்ராடக்டோட ரிவ்யூ. இந்த டோர் வந்து ப்ரோக்கன். ஸோ இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. குழந்தைங்க வந்து ஒரு பொருளை வாங்கினாங்கன்னா முதல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க அதை. ஸோ எங்கள் குழந்தை வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போதே இதை நல்லா திறக்கல அப்படின்ட்டு பிடிச்சி நல்லா இழுத்துட்டாரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக, அது உடஞ்சிருச்சு. ஸோ அதர்வைஸ் வந்து இட்ஸ் ஸ்டில் இன் ஒர்க்கிங் கண்டிஷன். அண்ட் இது வந்து ஒரு காலத்தில் அவர் ஒரு ப்ரீஃப் கேஸ் எப்படி தூக்கிட்டு போவாங்க ஒரு ப்ரொஃபஷ்னல், அந்த மாதிரி அவர் எங்கே போனாலுமே கீழே அவங்க பாட்டி வீட்டிலேருந்து மேலே வந்தாலும் இதை கையோடு தூக்கிட்டு தான் வருவார். ஆல் டைம் நீங்கள் வந்து இதனோட தான் அவர் எங்கேஜ்டாக இருக்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி அவனோட ஃபேவரட் டாய்ஸில் இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்ததாக இன்னொரு பேபி டாய் பற்றி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.